தம்ப்நெயில் வச்சே தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்? ஆமாங்க, இன்றைக்கி நம்ம சிங்கர் அண்ணன் ஜோனிடா காந்தியை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வாரம் ரிலீஸ் ஆன தளபதி விஜயோடைய அரபிக் குத்து சாங் ரிலீஸ் ஆச்சு. இந்த சாங் ரொம்பவே பெரிய ட்ரெண்ட் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் வேர்ல்ட் டாப் ட்ரெண்டில் 3வது இடத்தை பிடிச்சிருக்கு. இந்த சாங் குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு சாங்காகவே மாறிட்டு வருது. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேருந்து யூடியூப் ஏன் கார் ஸ்பீக்கரில் கூட இந்த சாங் இல்லாமல் இல்லை, அந்த அளவுக்கு ரிப்பீட் மோடில் ஓடிட்டுருக்கு. இந்த படத்தை டேரக்டர் நெல்சன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த சாங்கில் பூஜா ஹெக்டே ஹீரோயினாக வராங்க. அவங்கள விட சிங்கர் அண்ணா ஜோனிடா காந்தியை தான் எல்லாருமே பாராட்டிட்டு வராங்க. இன்னும் சில ஃபேன்ஸ்லாம் பேசாமல் இவங்களே ஹீரோயினாக போட்டிருக்கலான்னு அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏற்கனவே இவங்க செல்லம்மா சாங்கில் வந்திருப்பாங்க, அதுலேயும் இவங்க ரொம்பவும் ஃபேமஸ் ஆனாங்க. அப்படி யார் இந்த ஜோனிடா காந்தி, ஏன் அவங்கள இவ்வளோ ட்ரெண்டாக ஆக்கிட்டு வராங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இவங்க ஃபுல் நேம் ஜோனிடா காந்தி. இவங்க இந்தியாவில் தான் பிறந்தாங்க. ஆனால் வளர்ந்தது எல்லாமே கனடா டொரண்டோவில் தான். இவங்க அக்டோபர் 23, 1989 டெல்லியில் பிறந்தாங்க. இவங்க பிறந்த 7 மாதத்துலேயே இவங்க ஃபேமிலி கனடாவில் செட்டில் ஆகிட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பிரதர் இருக்காங்க அண்ட் இவங்க அப்பா ஒரு எலக்ட்ரானிக் இன்ஜினியர். சின்ன வயசுல இருந்தே ஜோனிடாவுக்கு சிங்கிங்னாலே ரொம்ப பிடிக்குமா. அது மட்டும் இல்லாமல் இவங்க அப்பா ஒரு மியூசிக் ஸ்டுடியோ ஒன்று கனடாவில் சர்க்கம்ன்ற பேரில் வச்சுருக்காரு. அதனாலேயே ஜோனிடா சிங்கிங்குள்ளே ரொம்ப ஈஸியாகவே வந்துட்டாங்க. சிங்கிங்கில் எந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதே இன்ட்ரெஸ்ட் படிப்புலேயும் ஜோனிடா காந்திக்கு இருந்திருக்கு. அப்பாவை மாதிரியே எலக்ட்ரானிக் இன்ஜினியர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. கனடாவில் இருக்க டர்னல் ஃப்ரண்டர் செகண்டரி ஸ்கூலில் தான் படிச்சிருக்காங்க. தொடர்ந்து ஹெல்த் சயின்ஸ் அண்ட் பிஸ்னஸில் இவங்க டிகிரி முடிச்சிருக்காங்க. படித்து முடிச்சுட்டு CIBC வேர்ல்ட் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அதில் இவங்களோட சிங்கிங் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம A.R. ரஹ்மான் ஜோனிடாவுக்கு ஃபஸ்ட்டு சிங்கிங் சான்ஸை கொடுக்குறாரு. பாலிவுட்டில் அங்கே இவங்க பாடின எல்லா பாட்டுமே ரொம்பவே ஹிட் ஆகுது. அதை தொடர்ந்து ஓகே கண்மணி மூலமாக தமிழில் இன்ட்ரோ ஆகுறாங்க. தமிழில் இவங்களும் அனியோட காம்போவில் ரிலீஸ் ஆகிற எல்லா சாங்குமே ரொம்பவும் பெரிய ஹிட் ஆகுது. ஜோனிடாவுக்கு இந்தியன் டிரைவிங் லைசன்ஸ் கிடையாது. அதனாலேயே அவங்க கார் ஓட்ட மாட்டாங்களாம். இவங்களோட ட்ரெண்டிங்கை பார்த்துட்டு சில டேரக்டர்ஸ் ஹீரோயினாக நடிக்க கூப்பிட்றாங்களாம். மேபி கூடிய சீக்கிரத்தில் அவங்கள ஹீரோயினாக பார்க்கறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கான். இப்போது இவங்க கனடாவில் ஒருத்தரை டேட் பண்ணிட்டு வரதா வெளியே பேசிக்கிறாங்க. சிங்கிள்ஸுக்கு இந்த நியூஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் அதாங்க உண்மை.